உப்பு கடலேறி காற்றிலே தவழ்ந்து இரத்தக் காட்டேரிகள் முற்றுகையில் வீழ்ந்த கிருஷாந்தி தேவதையே, செங்காந்தள் பூவிதையே, மரணம் உன்னை வழிமறித்த யாழ்கண்டி சாலையில் இப்போதும் கேட்குதம்மா உன் ஈருருளிச் சத்தம். நீ நடந்த வழியெல்லாம் இயற்கை சிலிர்த்தது. மண் வாசனையுடன் உன் வாசனை இணைய விண்ணில் பறந்தன வண்ணத்து பூச்சிகள். உன் கால் விரல் பட்டதும் உயிர்த்தெழுந்தன தமிழ் ஈழத்தின் நீர்நிலைகள். தமிழீழத் தாய்மடி நீ அமர்ந்து படித்த படி. உன்னை படித்தபடி, உன்னை பார்த்தபடி நெகிழ்ந்தது நீ அமர்ந்த படி. தென்மராட்சியின் குறுக்கு வழி தடங்கள், செம்மணல் பாதைகள், படிக்கட்டுகள், உன் வருகைக்காக காத்திருக்கும் நீர்நிலைகள், இவை எல்லாமே இருக்கிறது அப்படியே. நீ ஒருத்திதான் இல்லை மகளே. காற்று மாதிரி திசைகளை கிழித்த நீ மானுடம் கிழித்த வெண்மணி வெளியில் ஊன் உயிர் உறைந்து மறைந்து நிற்கிறாய். சிதைத்து சிதைத்து புதைத்தவர்களை இறுதி மூச்சிருந்தவரை எதிர்த்திருக்கிறாய். செம்மணி வெளியில் சன்னமாய் கேட்கிறது சிங்க நகம் கிழித்த சிம்புட் பறவை உன் இறுதி குருதி எழுதிய பாடல். அதன் ஒவ்வொரு வரியும் விடுதலையின் முகவரி. மகளே கிருஷாந்தி, செம்மணி வெளி உன்னை புதைத்த நிலமல்ல, தமிழீழ விடுதலையை விதைத்த நிலம். உன்னை போன்ற பெண்ணரசிகளின் கண்ணீர் எம் மண்ணை சுத்திகரிக்கும். சிங்க முகமூடியுடன் ஊளையிடும் ஓநாய்களை அந்த கண்ணீர் சுட்டெரிக்கும். அந்த நொடியில் விடுதலை பறவை தன்னிச்சையாக தன் சிறகை விரிக்கும். தமிழ் ஈழம்தான் எமக்கான நாடென்று வரலாற்றை எம் இனம் திருத்தி எழுதும். அந்த நாள் வரை கண்ணுறங்கு மகளே, கண்ணுறங்கு.